ரெகுலராக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்பயுமே இந்த செட்டப்பில் தான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஃபார் அ குவிக் சேஞ்ச் நம்ம ஃபேக்ட்ரிக்கே போய் டூர் பார்க்கலாமா? இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா வீடியோலையுமே கம்ப்ளீட் ப்ராடக்ட்டோட வீடியோஸ் தான் பார்த்துருக்கீங்க. பட் அந்த கம்ப்ளீட் ப்ராடக்டாக அது உங்கள் கைக்கு வரதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்டேஜஸை தாண்டி அது உங்ககிட்ட வருதுன்றதை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபேப்ரிக் செக்கிங். இந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஃபேப்ரிக் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றதை நம்ம செக் பண்ணுறோம். அடுத்த ப்ராசஸ் பேட்டர்ன் மேக்கிங். டிசைன் பண்ண பேட்டர்ன் கரெக்டான ஷேப்பில் வந்திருக்கா அப்படிங்கிறத இங்கே நம்ம செக் பண்ணுறோம். பேட்டர்ன் மேக்கிங்க்கு அப்புறமா வர ப்ராசஸ் தான் கட்டிங். இந்த இடத்துல ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எந்த சைஸஸில் வேணும் எப்படி வேணுன்றதை கட் பண்ணுறோம். அடுத்து குவாலிட்டி செக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ப்ராசஸாக எம்ப்ராய்டரிக்கும் பிரிண்டிங்க்கும் போகுது. ட்ரெஸ்ஸில் என்ன பேட்டர்ன்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அது எம்ப்ராய்டரிங்கோ இல்லை பிரிண்டிங் ப்ராசஸோ கோ த்ரூ பண்ணும். ஆஃப்டர் இந்த ப்ராசஸ்க்கு அப்புறமா தான் மெயின் ப்ராசஸ், தட் இஸ் ஸ்டிச்சிங். இந்த ஸ்டிச்சிங் ப்ராசஸ்லேயே ட்ரெஸ்க்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே ஆட் பண்ணுறாங்க. அண்ட் அது எல்லாமே குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதையும் இங்கே பார்த்துக்கிறாங்க. ஆஃப்டர் எல்லா ப்ராசஸுக்கு அப்புறமா திரும்ப ஒரு செக்கிங் ப்ராசஸ் போகுது. இந்த இடத்துல கம்ப்ளீட் ப்ராடக்டை ஒவ்வொரு பீஸாக இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆஃப்டர் ஆல் த செக்கிங் ப்ராசஸ் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பேக்கேஜிங். பேக்கேஜிங்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு செட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேக்கேஜிங் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட எல்லா ப்ராடக்ட்டையும் ஸ்டெரிலைஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் ஸ்டெரிலைசிங் அண்ட் பேக்கேஜிங் கடைசியாக உங்ககிட்ட எங்களோட ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் இந்த ப்ராசஸ் எல்லாம் தாண்டி தான் ஜோ கிட்ஸ் வேர் உங்ககிட்ட கிடைக்குது. அண்ட் இதில் எத்தனை குவாலிட்டி செக்ஸ் இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ யூ கேன் ட்ரஸ்ட் அஸ் அண்ட் யூ கேன் கெட் இட் ஃப்ரம் அஸ். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ ஜோ கிட்ஸ் வேர்.